வெல்கம் டு அம்முஸ் கிச்சன். இன்னைக்கு பார்க்க போகிற டிஷ் காலிஃப்ளவர் முட்டை பொடி மாஸ். அதுக்கு தேவையான பொருட்கள்: காலிஃப்ளவர், வெங்காயம் 2, முட்டை 2, 4 பச்சை மிளகா, கடலெண்ணெய், கடுகு, காலிஃப்ளவரை வேக வைக்க கல்லுப்பு, மஞ்சள் தூள், லாஸ்ட்டாக கார்னிஷிங்க்கு கருவேப்பிலை, கடைசியில் இறக்குறப்ப கொத்தமல்லி போட்டு இறக்கி வை. செய்முறை: காலிஃப்ளவரை சின்னதாக கட் பண்ணி வெந்நீரில் கல்லுப்பு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் வேக வச்சு வடிகட்டி பச்சை மிளகா போட்டு மிக்சியில் லேசாக ஒரு திருப்பிட்டு அதை வச்சு தனியாக வச்சுக்கணும். வெங்காயம் 2 பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் வாணலில் எண்ணெய், கடுகு தாளித்து கருவேப்பிலையும் தாளித்து வெங்காயத்தை முதல்ல வதக்கிடணும். பொடிசாக அரிஞ்ச வெங்காயத்தை வதக்கிட்டு அந்த காலிஃப்ளவர் பச்சை மிளகாமல் அடித்து வச்சதை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கடைசியில் முட்டை 2 போட்டு நல்லா குத்தின மாதிரி வேக வச்சு உப்பு போட்டு கடைசியில் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இறக்கி வச்சுக்கணும். இதுதான். மஞ்சள் தூள் போட்டு காலிஃப்ளவரை அதை போட்டு கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே போடணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. காலிஃப்ளவர் போட்டு காலிஃப்ளவர் வெந்துருச்சு. வடிகட்டி லேசாக ஆற வச்சு பச்சை மிளகாயும் இதையும் சேர்த்து மிக்சியில் அடிச்சு வச்சுக்கணும். வெடிச்சுங்க. இங்க கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டேன், கருவேப்பிலை போட்டேன். அடுத்தது வெங்காயம், போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமா நல்லா வதங்கணும். சீக்கிரமா வதங்க உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வாசனை கமகமான்னு வருது. இப்போ முட்டையை போட்டுடலாம். 2 முட்டை அடிச்சு வச்சுருக்கேன், அதில் ஊற்றிடலாம். வெந்துருச்சு, நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு. இறக்கி வச்சிடலாம். வானல்லேருந்து இறக்கிட்டு கார்னிஷ் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணி சாப்பிடலாம். காரக்குழம்புக்கு தொட்டு கையாக யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கு ஸ்டஃபிங் மாதிரி வச்சு தோசை கூட செஞ்சு சாப்பிடலாம். நல்லா டேஸ்டாக மசாலா தோசை மாதிரி. இது காலிஃப்ளவர் எக் பொடி மாஸ் தோசை வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. தேங்க்ஸ்.